இன்றைக்கி நம்ம வந்துட்டு 3D மாடல் நம்மள்கிட்ட இருக்குது. அதில் வந்துட்டு எப்படி வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த blank வரைஞ்சிக்கோங்க. அதை வந்துட்டு ஹைட் பண்ணியிருந்தோம் இல்லையா, நம்ம அந்த blank பார்க்குறோம். இதுதான் blank, ஓகேவா? இது blank. இது எப்படின்னா மெட்டீரியல்னு வச்சுக்கோங்க, ரா மெட்டீரியல் கட் பண்ணுறதுக்கு உள்ள மெட்டீரியல், ஓகேவா? அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இதை ஹைட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம மிஷினிங் பண்ணுறதுக்கு முன்னாடி செலக்ட் பண்ணிவிட்டு ஹைட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ வந்துட்டு இப்போ ரெண்டுமே ஷோ ஆகுது உங்களுக்கு. மிஷினிங் பார்ட்டு ரெண்டுமே, blank பார்ட்டு ரெண்டுமே ஷோ ஆகுது, ஓகேவா? இதுக்கப்புறம் வந்துட்டு மிஷினிங் போங்க. மிஷினிங் மேனுஃபேக்சரிங்னு இருக்கும் யூஜியில். அது போய்ட்டு எப்படி நம்ம 0 செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? அடுத்தது வந்துட்டு இப்போ போகிறோம், சேவ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு ஸ்டார்ட் போயிட்டு நம்ம மேனுஃபேக்சரிங் போயிட்டு ஸ்டார்ட்டில் மேனுஃபேக்சரிங் அதே தான் போயிட்டு இந்த பேஜ் மேனுஃபேக்சரிங் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு நம்ம கான்டூர் ஜென்ரல் செட்டிங்கில் போய்ட்டு கான்டூர் மிஷினிங் கான்டூர் செலக்ட் பண்ணிவிட்டு ஜென்ரல் மிஷினிங் கான்டூர் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோன்னா வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த மிஷினிங் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஜாமெண்ட்ரி வியூ போய்ட்டு அதில் நம்ம 0 செலக்ட் பண்ணோம். இப்போ மிஷினிங் பண்ணுறதுக்கு 0 தேவைப்படும் இல்லையா, அந்த 0 நம்ம செலக்ட் பண்ணுறோம். 0 செலக்ட் பண்ணிவிட்டு அது வந்து என்ன பொசிஷன் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோமோ அதை வச்சுக்கிட்டா பெட்ரு. ஸோ அதை வந்துட்டு நம்ம 0 செலக்ட் பண்ணிவிட்டு XYZ எப்படி நம்ம ஒர்க் பண்ணணுங்கிறத வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு சேஃப் ஏரியா சொல்லுவோம் இல்லையா, அந்த சேஃப் ஏரியா வந்துட்டு செலக்ட் பண்ணுறோம். அது வந்துட்டு பார்ட்லேருந்து 50 mm 100 mm நம்ம எப்படியாப்பட்ட பார்ட்டை யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிஸ்டன்ஸ் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பார்ட்டு ஒர்க் பீஸ் செலக்ட் பண்ணுறோம். ஒர்க் பீஸில் வந்துட்டு பார்ட்டு blank ரெண்டு இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம பார்ட்டு செலக்ட் பண்ணணும். ஸோ அந்த பார்ட்டு வந்துட்டு ஒர்க் பீஸை விட கொஞ்சம் எக்ஸஸாக வந்துட்டு நம்ம மாடல் பண்ணியிருக்கோம். எதுனா வந்துட்டு கிளியரன்ஸ்க்காக நம்ம கிளியர் ஆகிடணும் இல்லையா எல்லாத்தையும். இப்போ கரெக்டாக 0 நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த blank வந்து சில சமயத்தில் கிளியர் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து blank, இது வந்து blank-ஐ செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த blank-ஐ ஹைட் பண்ணிவிடுங்க. இப்போ போய்ட்டு டூல் செலெக்ஷனுங்கிறது எப்படி போகணுன்னா ஒர்க் பீஸில் போய்ட்டு ரைட் கிளிக் பண்ணி அந்த டூல்ஸில் போய்ட்டு நீங்கள் டூல் செலெக்ஷன் பண்ணுங்கள். என்னென்ன டூல்னு சொல்லிவிட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு தெரிய வரும் இல்லையா, இந்த டூலு நம்மளுக்கு இதில் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூலை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரஃபிங்க்கு எது ரஃபிங் யூஸ் பண்ணணும், ஃபினிஷிங் யூஸ் பண்ணணும். நான் உதாரணத்துக்கு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 16R0.8 புல்நோஸ் கட்ரு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 12R2 புல்நோஸ் கட்ரு, அதுக்கப்புறம் வந்துட்டு 10R2 புல்நோஸ் கட்ரு இதான் யூஸ் பண்ணுறேன். அந்த 10ஏ வந்துட்டு ஃபினிஷிங்க்கும் யூஸ் பண்ணுறேன், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இப்போ 16R0.8 இருந்துச்சு. திருப்பியும் எகெயின் அதே இடத்துக்கு போய்ட்டு நீங்கள் திருப்பி இன்னொரு டூலு அது வந்துட்டு 12R2 போட்டுக்கோங்க. அதுக்கு பேராமீட்டர் செட் பண்ணுங்கள் 12R2. அதுக்கப்புறம் வந்து கீழே டூல் நம்பர் அது மட்டும் கொடுத்தா போதும், மற்றதெல்லாம் டிஃபால்ட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஓகே கொடுத்துருங்க. திருப்பி இன்னொரு டூலு அதே மாதிரி திருப்பியும் வந்துட்டு இப்போ வந்துட்டு 10R2 அதை கொடுத்துட்டு அதுக்குள்ளே பேராமீட்டர் செட் பண்ணுங்கள், டூல் நம்பரு, அதுக்கப்புறம் வந்துட்டு டூல் டயாமீட்ரு, டூல் ரேடியஸு, டூல் நம்பர், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபினிஷிங்க்காக நான் என்ன பண்ணுறேன்னா நம்ம டைமென்ஷன் மெயின்டைன் பண்ணுறதுக்காக டைமென்ஷனை விட மைனஸில் 0.1 கொடுக்குறேன். ஸோ அதனால் டூல் நம்பர் சேம், ஆனால் வந்துட்டு டூல் வேறு நேமில் போட்டுட்டு 9.9 கொடுக்குறேன். நான் டயாமீட்டர் வந்துட்டு 9.9 கொடுக்குறேன். R2 கொடுத்துட்டு டூல் நம்பர் வந்துட்டு இந்த டூலு 17 யூஸ் பண்ணுற மாதிரி நான் கொடுத்துட்டேன், ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து வந்துட்டு இப்போ திருப்பி ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா டூல் வியூஸ் வரும். அதை போய்ட்டு நீங்கள் என்னென்ன டூல் செலக்ட் பண்ணீங்களோ அதெல்லாம் அதில் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் வந்துட்டு நம்ம ரஃபிங் டூல்லேருந்து செலக்ட் பண்ணுங்க டாப்லேருந்து. ஸோ அதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் ஆப்ரேஷன், ஓகேவா? இன்சர்ட் போய்ட்டு ஆப்ரேஷன் கொடுத்துட்டு நீங்கள் அதில் செலக்ட் பண்ண வேண்டியது வந்து கான்டூர் மில். அது போய்ட்டு கான்டூர் மில் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு கீழே மெத்தடுக்கு இருக்கும், அதில் வந்து செமி ஃபினிஷிங் கொடுத்துக்கோங்க. கீழே வந்துட்டு ஒர்க் பீஸ்ன்னு இருக்கும், அதை வந்துட்டு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆனோன்னா இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பீஸை செலக்ட் பண்ணதுனால ஜாபு பிளாங்க்கு எல்லாமே வந்து செலக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதில் செலக்ட் பண்ண வேண்டியது வந்துட்டு கட் சர்ஃபேஸ் தான். ஸோ அதை நீங்கள் வந்துட்டு ஷோ பண்ணணும். நீங்கள் செலக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ண வேண்டிய ஏரியா இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. 1 by 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை சர்ஃபேஸ் இருந்தாலும் 1 by 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிஷினிங் மெத்தட் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டெப்த் ஆஃப் கட்டு உங்களுக்கு உள்ளது எவ்வளவு வருது என்னங்கிறத நீங்கள் அது உங்கள் டூல் டிபெண்ட் த மெட்டீரியல். இப்போ நான் வந்து இதுக்கு 0.5 இல்லை 0.4 கொடுக்கலான்னு சொல்லிட்டு 0.4 கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஜென்ரேட் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஓகேவா? இது டூல் பாத் நம்ம எடுத்தாச்சு. இதுக்கு ரஃபிங்க்கு டூல் பாத் எடுத்தாச்சு. ஆனால் ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா டூலு அந்த சேஃப்டி ஏரியா போயிட்டு வருது இல்லையா, அதை நம்ம அவ்வளோ தூரம் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு லோவஸ்ட் ஏரியா 3 mm டெப்த்து கொடுத்துட்டு அதை ரீஜென்ரேட் பண்ணிங்கன்னா வந்துட்டு அந்த 3 mmலேயே வந்துட்டு நம்மளுக்கு டூல் அப் ஆகி திருப்பி ஓடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கு ஸ்பிண்டில் ஸ்பீடு அதெல்லாம் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அது இப்போ கூட பண்ண தேவையில்லை. லாஸ்ட்டாக கூட நீங்கள் பார்த்து எவ்வளோ ஸ்பிண்டில் ஸ்பீடு ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரொஃபைல் மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸ்பிண்டில் ஸ்பீடு வந்துட்டு என்ன ஸ்பிண்டில் ஸ்பீடு உங்களுக்கு தெரியலையா, இங்கே டிபெண்ட் த மெட்டீரியல் அதுக்காக வந்துட்டு நீங்கள் கொடுத்துங்க. இதுக்கு நான் உதாரணத்துக்கு 2400 ஸ்பிண்டில் ஸ்பீடு கொடுத்துட்டு 1500 வந்துட்டு நான் ஃபீடு கொடுக்குறேன். ஓகேவா? 1500 கொடுத்துட்டு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஓகே கொடுத்துருங்க. திருப்பி ஓகே கொடுத்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிடும். ஓகே, அதுக்கு அடுத்து வந்துட்டு இதையே நான் திருப்பி ரஃபிங் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் வந்து அதையே நான் காப்பி பண்ணி 12 mmக்கு போட்டுருக்கேன். 12 mm போட்டுட்டு இதில் வந்துட்டு டெப்த் ஆஃப் கட்டு மட்டும் நீங்கள் அது பெரிய டூலு, அதனால் நம்ம 0.4 கொடுத்தோம். இது அதை விட கொஞ்சம் சின்ன டூலு, அதனால் நான் 0.3 கொடுக்குறேன். ஸோ ஆனால் வந்துட்டு இதுவும் நீங்கள் ஜென்ரேட் பண்ணும்போது மேலேருந்து தான் ஓடும், 0லேருந்து தான் ஓடும். ஸோ நமக்கு அவ்வளோ தூரம் ஓடதில்லை. ஏன்னா ஏற்கனவே நமக்கு 16 கட்டு ஓடினதுனால வந்துட்டு 16 எவ்வளோ தூரம் கட் பண்ணியிருக்கோம் அதுக்கு கீழே நம்ம கட் பண்ணால் போதும் இல்லையா. அதனால் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அந்த அதுக்கு வந்துட்டு என்ன டூல் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமோ முன்னாடி அதை வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். அந்த டூல் பேலன்ஸ் இருக்கிற மெட்டீரியலை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அதேமாரி கொடுத்து பண்ணிக்கோங்க. ரெஃபரன்ஸ் டூல் கொடுத்து பண்ணிக்கோங்க. ரெஃபரன்ஸ் டூல் கொடுத்து பண்ணால் இந்த மாதிரி வந்துட்டு அந்த டூல் 16 ஒர்க் பண்ணதுக்கு கீழே வந்துட்டு இந்த டூல் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரி அதுக்கு மீனிங். ஸோ அப்படி ஒரு மெத்தட் இருக்குது. இன்னொரு மெத்தட் வந்துட்டு நீங்கள் டெப்த்து 0லேருந்து ஓடுற மாதிரி ஒரு இடத்துல மாற்றுறதுக்கு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்ம மாற்றி எவ்வளோ டெப்த்து வந்து 16 mm கட்டு ஓடி இருக்கோ அதுக்கு கீழே மாற்றுறதுன்னு கூட மாற்றிக்கலாம். ஒன்று அடுத்தது அதே மாதிரி நான் காப்பி பண்ணியிருக்கேன். காப்பி பண்ணிவிட்டு திருப்பி வந்துட்டு அதே மாதிரி காப்பி பண்ணி திருப்பி ரெஃபரன்ஸ் டூலுக்கு வந்துட்டு 12 mm இருக்குது இல்லையா, அதை கொடுத்துடலாம். நம்ம 12 mm போயிட்டு அந்த 12 mm ரெஃபரன்ஸ் டூல் வந்துட்டு 12 mm கொடுத்துருங்க. ஓகேவா? கொடுத்துட்டு அதுக்கு ஸ்பிண்டில் ஸ்பீடு ஃபீடு இதெல்லாம் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆல்ட்ரு பண்ணிவிட்டு திருப்பி ரீஜென்ரேட் கொடுத்துங்க. ஓகேவா? ரீஜென்ரேட்டுக்கு கொடுத்தோன்னா கனெக்ஷனில் போய்ட்டு ரெஃபரன்ஸ் டூல் வந்துட்டு 12 mm R2 கொடுத்துட்டு ரீஜென்ரேட் பண்ணுங்கள். ரீஜென்ரேட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பாட்டமில் வந்துட்டு மெட்டீரியல் இது வரைக்கும் எடுக்காத இடத்துல எடுக்கு. ஓகேவா? அதுமாரி இப்போ நம்ம 3 ரஃபிங் பண்ணிட்டோம். ஓகேவா? ரஃபிங் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து ஃபினிஷிங். நம்ம ஏற்கனவே வந்துட்டு டூல் 0.1 டயமீட்டர் கம்மியாக கொடுத்து வச்சோம் இல்லையா, அந்த டூலை எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபினிஷிங் 2 சைடு வால் ஃபினிஷிங் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கு வந்துட்டு நம்ம ப்ரொஃபைல் என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா வந்துட்டு Z லெவல் யூஸ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு நீங்கள் ஒன்ஸு சிமுலேஷன் பார்த்துக்கோங்க, எப்படி வருது என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஏதாவது ஓவர் கட் எடுத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிய வரும். இதில் இல்லை நல்லா இருக்குது அப்படின்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் திருப்பி ஃபினிஷிங் போங்க. ஃபினிஷிங் இப்போ வந்து ஃபினிஷிங் பண்ணலான்னா திருப்பி வந்துட்டு நம்ம ஏற்கனவே டூல் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறது தான். ஸோ 9.9 ஆனால் டூல் நம்பர் 17. ஸோ அதை வச்சு ஆப்ரேஷன் போய்ட்டு அதில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே கான்டூர் செலக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, இப்போ வந்து Z லெவல் ப்ரொஃபைல். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரே ஃபேஸை ஃபாலோ பண்ணியே போகணும். அதனால் Z லெவல் ப்ரொஃபைலை போய்ட்டு மெத்தடை வந்து ஃபினிஷ் கொடுத்துட்டு அதே மாதிரி ஒரு பீஸு
இதில் கட் ஏரியா சர்ஃபேஸில் வந்துட்டு அதே மாதிரி இப்போ வந்துட்டு என்ன பண்ணிங்கன்னா ஒரு பக்கம் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடம் ஜீரோவோ நம்ம வந்துட்டு அந்த இடத்துல டூலை இறங்கி போகிற மாதிரி நம்ம பார்க்கணும். சப்போஸ் சில சமயத்தில் ஜென்ரேட் பண்ணும்போது டூல் எடுத்துகிட்டு ஆப்போசிட் சைடில் இறங்கி வர மாதிரி இருக்கும், எக்ஸ் ப்ளஸ் சைட்லேருந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சைடு மாற்றிக்கோங்க. ஓகேவா? வந்துட்டு அதுமாரி ஆன் த சர்ஃபேஸ் ஆன் த பார்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு டூல் அப்பா அதே இடத்துல டவுன் ஆகி உங்களுக்கு மிஷினிங் கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு டூல் இறங்குறது வந்துட்டு அந்த பக்கத்தில் இறங்குது. ஸோ அதனால் இப்போ சைடை மாற்றி நான் செலெக்ஷன் கட் ஏரியா செலெக்ஷன் கொடுக்க போகிறேன். ஓகேவா? அந்தமாரி கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த பக்கத்துலேருந்து டூல் நம்மளுக்கு இறங்கி ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, அந்த மாதிரி வந்துருச்சு இல்லையா நமக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு இதில் வந்துட்டு டெப்த் ஆஃப் கட்டு, ஸ்பிண்டில் ஸ்பீடு, ஃபீடு இதெல்லாம் நீங்கள் உங்கள் டூலு மெட்டீரியல் டிபெண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இது பண்ணுறது வந்து ஒரு டீத்துக்குள்ளே தான். ஓகேவா? வந்துட்டு செலெக்ஷன் பண்ணிவிட்டு என்னென்ன வந்துட்டு பண்ணணுமோ அதில் சப்போஸ் இந்த முடிகிற நேரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஆர்க்கில் வர வேண்டியதில் அதில் நம்ம வந்து நான் கொடுத்துட்டோம் அப்படின்னா, ரெக்ட்ராக்ட் வந்து நான் கொடுத்துட்டோம் அப்படின்னா எந்த பாயிண்டில் முடியுதோ அதோட வந்துட்டு டூல் மேலே வந்துடும். ஓகேவா? சேஃப் பாயிண்ட்டை நோக்கி போய்டும். ஸோ அதை பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்துட்டு மிரர் பண்ணிக்கலாம் இல்லையா? ஆப்ஜெக்ட் போய்ட்டு நீங்கள் ஆப்ஜெக்ட் போய் ட்ரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துட்டு அதில் வந்துட்டு நீங்கள் மிரர் த்ரூ த பிளேன் அந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒய் பிளேன் அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு மிரர் பண்ணிக்கலாம். மிரர் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அதையும் கூட நீங்கள் ஜென்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ 2 சைடும் வந்துட்டு நமக்கு ஃபினிஷிங் கிடச்சிச்சு. இப்போ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஒட்டுக்கா சிமுலேஷன் பார்த்துடலாம். ஓகேவா? சிமுலேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறப்ப மொத்தம் போஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? சிமுலேஷன் ரஃபிங், செகண்ட் ரஃபிங், தேர்ட் ரஃபிங், ஃபினிஷிங் ஒன் சைட், ஃபினிஷிங் செகண்ட் சைட். ஓகேவா? எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ இவ்வளோதான் நமக்கு ப்ரோக்ராம். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்படி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் இதை கமெண்ட்லேயோ நீங்கள் எனக்கு இது பண்ணுங்கள். மெயில் பண்ணுற மாதிரி இருந்தால் மெயில் ஐடி நான் கொடுக்குறேன், அதில் கூட நீங்கள் மெயில் பண்ணலாம். கமெண்ட் பாக்ஸில் நான் மெயில் ஐடி நான் தர்றேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மெயில் பண்ணலாம். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மட்டும்தான். நான் பெரிய டீச்சர்லாம் இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு 4 பேருக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் பண்ணுறேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் யாராவது என்னை விட நல்லா தெரிஞ்சவங்க இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? இப்போ இதை நம்ம போஸ்ட் எடுக்கிறது வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு போஸ்ட் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நான் போஸ்ட் எடுக்கிறேன். ஸோ போஸ்ட் எடிட் பண்ணுறது தெரிஞ்சவங்க வந்துட்டு எடிட் பண்ணி அந்த மாதிரி நம்ம 3 ஆக்சிஸில் எடுத்து வச்சுக்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த லொக்கேஷனில் போய்டும். அந்த நம்ம என்ன ட்ராயிங் லொக்கேஷன் வச்சுருக்கோமோ அதே லொக்கேஷனுக்கு இந்த ப்ரோக்ராம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அங்கே போய் சேவ் ஆகிடும். ஓகேவா? அந்த லொக்கேஷன் போய்ட்டு என்ன செக் பண்ணிக்கோங்க ப்ரோக்ராம் இருந்துச்சு அப்படின்னா. ஓகேவா? அந்த லொக்கேஷன் வந்துட்டு இந்த ஃபோல்டரில் கியரில் வந்துட்டு இந்த கியர் அந்த ஓகேவா அந்த ப்ரோக்ராம் வந்துட்டு இதில் வந்து சேவ் ஆகிடுச்சு. ஸோ இதில் நம்ம வந்துட்டு சிம்கோவில் போட்டு சிமுலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? 3 டூல் ஓடி இருக்குது. அது சைடில் வந்துட்டு 2 டூல் ஓடி இருக்குது. ஒரு டூல் ஓகேவா? 3 டூல் ரஃபிங்கு இது 2 சைடும் வந்துட்டு ஃபினிஷிங் ஓடி இருக்குது. ஓகேவா? ஓகே, இதோட வந்துட்டு முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இது மிஷினிங்கில் எப்படி வேலை செஞ்சுருக்கு அந்த கியருங்கிறத வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு மிஷினிங் கியர் பண்ணுறது. இது ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஃபினிஷிங்கில் எடுத்துருக்காங்கன்னா இது ரோட்டரி டைப் யூஸ் பண்ணி நான் பண்ணுறோம். ஒரு டீத்துக்கு தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரோட்டரி வந்துட்டு எத்தனை டீத்து நம்மளுக்கு வேணும் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 28 டீத்து. ஸோ நான் அதை கால்குலேட் பண்ணி ஆங்கிள் கொடுத்துருக்கேன். ஸோ 21 நம்ம வந்துட்டு ஆங்கிள் திருப்பிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா பண்ண முடியும். கண்டிப்பாக அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்